PRABUEVAN'S healthcare and lifestyle channel. So இன்னைக்கு வந்து ஒரு unboxing வீடியோ தான். அதாவது என்னோட ஸ்டுடியோக்காக வந்து ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ என்னென்ன ப்ராடக்ட்ஸ் வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஆல்ரெடி இதுலேயும் கொஞ்சம் ப்ராடக்ட்ஸ் இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். ஸோ அதையுமே வந்து உங்கள் கூட என்னென்ன ஆல்ரெடி ஒரு வீடியோவில் வந்து ஸ்டுடியோ டூர் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே மேக்ஸிமம் இதில் அந்த ஃபவுண்டேஷன்ஸ் எல்லாமே இப்போ ரீசெண்டாக வாங்கினது தான். ஸோ இப்போ இந்த செட் ஆஃப் பாக்ஸில் என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்துருக்கீங்கன்னா வந்து ஓகே ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ். ஸோ யாராவது ப்ரீமியம் கிளைண்ட்ஸ் யாராவது வந்து எனக்கு எக்ஸ்டென்ஷன் வேணும், சுத்தமாக முடியே இல்லாதவங்கலாம் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி எக்ஸ்டென்ஷன்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்டாங்க அப்படின்னா வந்து ஸோ அவங்களுக்காக இந்த எக்ஸ்டென்ஷன். இந்த பாக்ஸில் இதெல்லாம் வந்து ஃப்ளார்ஸ் மாதிரி, அதெல்லாம் இதெல்லாமே வந்து ஒரு பிரைடலுக்கு வந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் மாதிரி. அண்ட் இது வந்து என்ன அப்படின்னா ப்ரஷ் கிளீன் மேட். இது ப்ரஷஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு மேட் இது. அண்ட் இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னா ஓகே ஃபுல் ஆஃப் பின்ஸ். ஏன்னா இனி வந்து நமக்கு பின்ஸ் வந்து நிறைய தேவைப்படும் அப்படின்றனால ஸோ இவ்வளோ ஃபுல்லாகவுமே வந்து ஹேர் பின்ஸ் தான். ஸோ ஏன்னா அப்பப்போ போய் நான் வாங்கிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால சென்னையில் வந்து இது எல்லாமே வந்து பல்காக ஆர்டர் போட்டது. அண்ட் தென் வந்து இந்த மாதிரி ஒரு கோம்பு. ஸோ இந்த கோம்பு ரொம்ப மஸ்ட்டு பிரைடல்ஸ்க்கு. அண்ட் ஆல்ரெடி நான் ஃபியூ ஹேர் அக்சசரிஸ் எல்லாமே வச்சுருந்தேன். ஸோ அந்த இடத்துல வந்து நான் காமிச்சிருக்கேன். நான் கிரிம்பர் இது எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு. பட் என்கிட்ட வந்து ஐகானிக்கோட ஸ்ட்ரைட்னர் இல்லை அப்படின்றனால ஸோ ஐ காட் திஸ் ஐகானிக் ஸ்ட்ரைட்னர். அண்ட் வாய்ஸஸோட ஷைன் ஸ்ப்ரே இது. அண்ட் ஃப்ளாட் கோம். இந்த பாக்ஸில் என்ன இருக்கு? ஓகே இது வந்து பியூட்டி பிளெண்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பியூட்டி பிளெண்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலி பர்டிகுலர்லி நான் அவங்கள வாங்கி தர சொல்லி, இந்த ஒவ்வொரு பிளெண்டருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்கு. ஸோ இதெல்லாமே வந்து இதில் சொல்லிட்டா வந்து கிளாஸில் சொல்ல முடியாது. ஸோ அதனால இது ஒவ்வொரு இந்த பிளெண்டர்ஸ்க்கு வந்து ஒவ்வொரு பேர் இருக்கு. இதை ஒவ்வொரு பொசிஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இதோட இந்த ஸ்பாஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து இந்த சைடு எல்லாமே இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒவ்வொரு பொசிஷனுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்பாஞ்ச் இது. ஸோ பியூட்டி பிளெண்டர்ஸ். அண்ட் இது ஃபுல்லாகவுமே வந்து காட்டன் பேட்ஸ். ஸோ என்னது என்ன யூஸ் பண்ணுறதுக்கு, மிசலர் வாட்டர்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு, டோனர் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக காட்டன் பேட்ஸ் வேணும். நீங்களும் உங்கள் மேக்கப் ஆர்டிஸ்ட் யாராவது இருக்கீங்க அப்படின்னா உங்கள் கிளைண்ட்ஸ்க்கு வந்து ப்ளீஸ் யூஸ் காட்டன் பேட்ஸ். கையில் டேப் பண்ணாதீங்க. அண்ட் இது எல்லாமே வந்து ஹேர் ஹோல்ட் ஸ்ப்ரே. அதாவது ஒரு ஹேர் வந்து நம்ம அழகாக வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா அது அப்படியே நிற்கிறதுக்கான ஒரு ஸ்ப்ரே இது, ஹேர் ஹோல்ட் ஸ்ப்ரே. அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுவுமே வந்து ஃபிக்ஸ்டு ஹோல் ஸ்ப்ரே. அதாவது இது வந்து அதை விட கொஞ்சம் ஒரு சுப்பீரியர் ஜாஸ்தி அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே பிராண்டட். ஸோ எதுவுமே நான் பிராண்டட் திங்ஸ்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ எவ்ரி திங் இஸ் காஸ்டிங் ரொம்ப ப்ரைஸ். நீங்கள் இதெல்லாம் வந்து நைக்காவில் போட்டால் தெரியும். நான் ஒன்று வந்து தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணல. அண்ட் இது எல்லாமே வந்து யூபின்ஸ் வந்து அதுதான் வந்து ஹேர் ஸ்டைலில் வந்து செட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லே. ஸோ இந்த யூபின்ஸ் பார்க்கும்போது எனக்கு நான் கிளாஸ் போகும்போது அங்கேருந்து ஒருத்தவங்க கேட்டாங்க இது என்ன பீடி கட்டா அப்படின்னாங்க. ஸோ எனக்கு இதை பார்க்கும்போது வந்து எனக்கு சிரிப்பு தான் வரும். ஸோ இது வந்து
வீடி கட்லாம் கிடையாது, இது யூபின்ஸ். அண்ட் Maybelline Fit Meயோட பவுடர் அண்ட் கலர் பாரோட ஃபவுண்டேஷன், ஸ்விஸ் பியூட்டியோட ஹைலைட்டர், ஃபேஸஸோட ஃபவுண்டேஷன். அதாவது மீடியம் ரேஞ்ச் டு ஹையர் எண்ட் ப்ராடக்ட்ஸ் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் லோயர் எண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து சுத்தமாகவே போகல. ஸோ அதனால் வந்து என்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து நல்ல பிராண்டட் ப்ராடக்ட்ஸ். ஃபேஸஸ் கனடாவோட மேட் காம்பேக்ட் அண்ட் நியூட்ரஜினா ஹைட்ரா பர்ஸ்டோட ஆயில் ஃப்ரீ மாய்ஸ்சரைசர்ஸ். இது வந்து காம்பினேஷன் ஸ்கின்க்கு வந்து யூஸ் பண்ணலாம், காம்பினேஷன். அண்ட் கலர் பாரோட காம்பேக்ட், ப்ளூ ஹெவனோட லிக்விட் லிப் கன்சீலர் அண்ட் மேப்ளினோட ஃபவுண்டேஷன், பான்ஸ் மாய்ஸ்சரைசர். அதாவது வந்து உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் மாய்ஸ்சரைசர் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாய்ஸ்சரைசர் வாங்கலாம். இட் கம்ஸ் அரவுண்ட் ஒன்லி 299 rupees தான். ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைய வீடியோஸ் ரிவ்யூஸ்லாம் நான் பார்த்தேன். பட் ஆனால் நான் பர்சனலாக வாங்கி யூஸ் பண்ணது கிடையாது. பட் இதை பற்றி நான் ரொம்ப நல்ல ரிவ்யூஸ் எல்லாம் இருக்குது. மேக்கப் ஆர்டிஸ்ட் நிறைய பேர் இந்த மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணுறாங்க. அண்ட் இட் இஸ் வெரி அஃபோர்டபுள் ப்ராடக்ட் டூ. அண்ட் கலர் பாரோட பிளெண்டர், இது குவைட் எக்ஸ்பென்சிவ். கண்டிப்பாக எக்ஸ்பென்சிவ்ல வந்து ஒன்று வச்சுக்கிட்டா மட்டும்தான் வந்து நல்ல ஃப்ளாலெஸ் ஃபினிஷ் ஒன்று எடுத்துகிட்டு வர முடியும். அண்ட் டேஸ்லரோட காம்பேக்ட், சும்மா இது வந்து டிரான்ஸ்லூசன்ட் பவுடர் மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே வந்து கலர் கரெக்டர்ஸ், கன்சீலர்ஸ், ஹைலைட்டர்ஸ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான். And okay, Lotus face scrub and Biotic oda polishing scrub and Plum oda mist, Setapple oil control foam washer. இது வந்து dry skinல உங்களுக்கு வரவங்களுக்கு இது யூஸ் பண்ணலாம். So such a good product இது. Soap free இது cleanser. செட்டப்பில் பற்றி நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ப்ளம்மோட இது என்னது, ஓகே, ஜென்டில் கிளென்சிங் லோஷன். இது சென்ட் டிவன்ஸோட வந்து மாய்ஸ்சரைசர். அண்ட் இதுவுமே வந்து டெர்மாஃபிக்கோட கிளீனிங் மூஸ் ஃபேஸ்க்கு. இப்போ நான் காட்டுறது வந்து ஒரு செட் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் தான். அண்ட் இதுக்கு நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஸ்பேச்சுலாவும் வந்து ட்ரேவும். ஸோ தட் ஃபவுண்டேஷன் மிக்சிங்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இல்லைன்னா ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கு ரொம்ப கஷ்டம். இதுலேயே பெருசு அந்த மாதிரிலாம் நிறைய வெரைட்டி இருக்குது. பட் வந்து என் கைக்கு ஹோல்ட் பண்ண காம்பேக்டாக இருக்க மாதிரி தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறது. ஸோ மோஸ்ட் வேல்யூபிள் திங் ஃபார் அ மேக்கப் ஆர்டிஸ்ட். அண்ட் ப்ளம்மோட மைல்ட் ஃபோம் ஸ்க்ரப் இது. அண்ட் பயோட்டிக்கோட ஹைட்ரேட்டிங் கிளென்சர். ஸ்கின் கிராஃப்டோட ஆக்னி ஷீல்டு, அதாவது இப்போ ஆக்னி அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஃபேஷியல் கிளென்சர். ஸோ எல்லா டைப் ஆஃப் கிளைண்ட்ஸும் வரனால ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு கிளென்சிங்கும் ஸ்கின் ப்ரிப்பரேஷனுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் மட்டும் ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிஸ்லர் கிளென்சிங் வாட்டர் அண்ட் இதுலேயே வந்து பயோடெர்மாக்கு உள்ளது கிளென்சிங் வாட்டர் இது. அண்ட் இது வந்து மெக்கெஃபைனோட ஃபேஸ் ஸ்க்ரப் இது.
அண்ட் ஓகே ஃபிட்மியோட லூஸ் பவுடர். இது வந்து கபுக்கி ஓட இது என்ன சொல்லுவாங்க, இது ஹேர் அந்த ஃபுல் கவர் பண்ணுறதுக்கு அந்த ஒரு பிளாக் லுக் கொடுக்கறதுக்காக ஒரு பவுடர் அது. ஸோ ஐலாஷஸ், ஸ்பாட்லைட். ஓகே, பிஎஸ்சியோட ஸ்பாட்லைட் ஃபவுண்டேஷன் இது. இதுவுமே ஒன் செட் ஆஃப் ஐலாஷஸ். இது கொஞ்சம் தின்னாக இருக்கும், இது கொஞ்சம் திக்காக இருக்கும். இது 3D ஐலாஷஸ் இது. அண்ட் செட்டப்பிலோட ஜென்டில் கிளென்சர் இது. இது நான் பர்சனலாகவே நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் டாங்ஸ்க்காக, அதாவது கேர்ள்ஸ்க்காக இது வந்து 24 mm உள்ள நல்ல பெரிய கர்லர் இது. ஸோ ப்ரொஃபஷ்னல் வந்து இந்த சைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ பட் ஆல்ரெடி நான் ஒரு 2 கர்லர் வச்சுருக்கேன் ஆல்ரெடி. நான் ப்ரொஃபஷ்னலாக இல்லாத போது என்னோட பர்சனல் யூஸ்க்காக. ஸோ திஸ் ஆல் தி ஒன் திங்ஸ். ஸோ இது வந்து செகண்ட் பாக்ஸ். இன்னும் ஒரு பாக்ஸ் இருக்கும், அது வந்து நான் உங்களுக்கு பார்ட் 2 நாளைக்கு காட்டுறேன். ஸோ முக்கியமாக உங்களுக்கு மேக்கப் நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருப்பேன். மேக்கப் வந்து ரொம்ப ஃப்ளாலெஸ்ஸாக வரணும்னா கண்டிப்பாக யூ ஹாவ் டு ஷேவ் யுவர் ஃபேஷியல் ஹேர்ஸ். ஸோ அந்த ஃபேஷியல் ஹேர்ஸ்க்காக நான் இது வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் என் பர்சனல் யூஸ்க்காகவும் தனியாக வேற வாங்கியிருக்கேன் நான். அண்ட் தென் வந்து டோனட்ஸ். இது எல்லாமே ஹேர் ஆக்சசரிஸ் ரிலேட்டட், ஹேர் பன்ஸ்க்காக. ஸோ எல்லா டைப்லேயுமே இருக்கும் ஹேர் பன்ஸ்க்காக. ஸோ இதோட இமேஜ் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த மாதிரி பன்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றதுக்காக. எல்லா சைஸஸ்லையுமே ஸ்மால், மீடியம், ஒருத்தவங்களுக்கு சின்ன முடி இருக்கும், பெரிய முடி இருக்கும், அந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் ஹேர் ஆக்சசரிஸும் வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து எக்ஸ்டென்ஷன்ஸ். ஸோ இது வந்து ஸ்ட்ரெயிட் எக்ஸ்டென்ஷன்ஸ். இது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும், அயர்ன் பண்ணலாம் அண்ட் என்ன வேணால் பண்ணலாம். ஸோ கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான். இதெல்லாம் வந்து இந்த டோனட்ஸ்க்கு பன்னுக்காக யூஸ் பண்ணுற ஐட்டம்ஸ். அண்ட் இது வந்து கிளிப்ஸ், ஏர் செக்ஷன் கிளிப்ஸ் இது. ஸோ இதுவும் ஏர் செக்ஷன் கிளிப்ஸு. இதெல்லாம் டோனட்ஸ். இது நெட்டு. ப்ராபப்ளி ஜடை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இது இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அண்ட் இதுவுமே ஒரு ஏர் எக்ஸ்டென்ஷன் தான். ஸோ எனிபடி வாண்ட்ஸ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு சும்மா ஒரு பீஸ் வச்சுக்கலாமே அப்படின்றதுக்காக இதை நான் வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது ஏர் எக்ஸ்டென்ஷன். அண்ட் முக்கியமாக தேவை வந்து இந்த கோம்ஸ் தான். கோம்பு இல்லை அப்படின்னா வந்து வேலைக்கே ஆகாது, என்ன ஹேர் ஸ்டைல் பண்ணணுன்னாலுமே. ஸோ டெயில் கோம்புலேருந்து எல்லாமே இதில் இருக்குது. அண்ட் இதுவுமே ஒன் ஆஃப் தி ஹேர்ஸ் தான். ஸோ கேர்ள்ஸ்க்கு, ஸோ கேர்ள்ஸ் வந்து எக்ஸ்டென்ஷன் இல்லாமல் வந்து கேர்ள்ஸ் வந்து முடி அடர்த்தியாக இருக்கவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. முடியே இல்லாதவங்களுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக கேர்ள்ஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எக்ஸ்டென்ஷன்ஸ் தான் யூஸ் பண்ணும். ஸோ எல்லா இதுலேயுமே வெரைட்டிலையுமே ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ், இது எல்லாமே எக்ஸ்டென்ஷன்ஸ் தான். ஒவ்வொரு சைஸில் வந்து வச்சுருக்கேன். அண்ட் த்ரெட்டு, இந்த நெத்திச்சுடி இந்த மாதிரி வைக்கிறதுக்கு. இது நெட் பன்ஸ், பன்னுக்கான நெட் இது. இன்னொரு செட் ஆஃப் கோம்பு. ஸோ மிரர். அண்ட் இதில் என்ன இருக்குது அப்படின்னா இதுவுமே ஜடைக்காக. அதான் 2 பாக்ஸ்லேயுமே அனுப்பியிருக்காங்க. இது வந்து லேஷஸ் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு டூல் இது. பட் எனக்கு இது நெசசிட்டி கிடையாது, பட் இருந்தாலும் வந்து சும்மா வாங்கி வச்சுக்கலாமே அப்படின்ட்டு தான். ஸோ 2, 3 இது எல்லாமே வந்து ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ், ஹேர் அந்த ஜவுரி சொல்லுவாங்கள்ல அது. ஸோ மிரர் கோல்டன் ஒன்று, சில்வர் ஒன்று. அண்ட்
இது என்ன ப்ரஷ்ஷு ப்ரஷ்ஷு தெரியல. ஓகே, ப்ராபப்ளி ஐலைனர் இருக்கலாம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே எக்ஸ்டென்ஷன்ஸ் தான். ஸோ ஃபுல்லுமே ஹேர் எக்ஸ்டென்ஷன்ஸ் தான். ஸோ அப்பப்போ வாங்கி வாங்கி கொரியர் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக ஃபுல் கம்ப்ளீட்டாகவே வாங்கியாச்சு. ஸோ இதில் எதுவும் போட்டுருக்காங்க. ஓகே, நீடில்ஸ். இந்த நீடில்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒன்று வந்து அந்த நெத்திச்சுடி அந்த மாதிரி வைக்கிறதுக்காக, இந்த பின்னாடி அந்த ஜடபில்ல தைக்கிறதுக்கு, ஃப்ளார்க்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பெரிய நீடில் ரொம்ப மஸ்ட்டு. இந்த நீடில் நான் எதுக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, நான் வந்து காஸ்டியூம் டிசைனராகவும் பண்ணிட்டு இருக்கனால காஸ்டியூம்ஸ் வந்து டக்குன்னு ஃபோட்டோ ஷூட்க்கு அப்படின்னும் போது எல்லாமே ஒர்க் ப்ளவுசஸாக இருக்கும். நம்ம யூஸ்வலாக ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து ஒரு பெர்மனன்ட் ஒரு ஸ்டிச்சில் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம ஒல்லியாக இருக்கவங்க வருவாங்க, குண்டாக இருக்கவங்க வருவாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து டக்குன்னு வந்து ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு வந்து என்னென்னா, நம்ம அந்த நேரத்தில் வந்து மிஷின் எல்லாம் போய் தேடிட்டு இருக்க முடியாது. ஸோ வந்து நீடில் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதனால் இந்த நீடில் வந்து ரெண்டு அனுப்ப சொல்லியிருந்தேன். ஸோ இதுதான் வந்து என்னோட ஃபுல் ஏர் ஆக்சசரிஸ். ஸோ உங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ இது எல்லாமே எவ்வளோ ஒர்த் அப்படின்னா வந்து நீங்கள் கேப்ஷனில் தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ ஒர்த் அப்படின்னு சொல்லிட்டு. இதே வந்து வேனிட்டி வந்து அவங்களோட பட்ஜெட் பொறுத்து தான். ஸோ ரொம்ப வேனிட்டி கம்மியாக செட் பண்ணோம்னாலும் செட் பண்ணிக்கலாம், 6000லேருந்து செட் பண்ணோம்னாலும் செட் பண்ணிக்கலாம், இல்லை லேக் வரைக்கும் போகணும், லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் வரைக்கும் போகணுன்னாலும் வேனிட்டி செட் பண்ணிக்கலாம். ஸோ என்னோட வேனிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வேனிட்டி ஃபுல்லாகவுமே அதாவது இந்த மேக்கப் ப்ராடக்ட்ஸ், ஹேர் ப்ராடக்ட்ஸ் அண்ட் அந்த டூல்ஸு இது எல்லாமே இட் வில் காஸ்ட் அரவுண்ட் ஒரு 2 to 3 lakhs வரைக்கும் வந்து எனக்கு வேனிட்டி மட்டும் செட் பண்ணுறதுக்காச்சு. பட் அதே அளவு வந்து எல்லாரும் செட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க ஈவன் 6000லேருந்து கூட எப்படி வேனிட்டி செட் பண்ணுறது அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லி தருவேன். அது அவங்களோட பட்ஜெட் பொறுத்து இருக்கு. ஸோ நான் அடிக்கடி என்னால் வந்து போய் கொரியர் போட சொல்ல முடியாது அப்படின்றனால நான் கொஞ்சம் பல்க் பர்ச்சேஸாக தான் நான் எடுத்திருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் கிளிக் த பெல் ஐக்கான் ஃபார் தி ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ். அண்ட் மறக்காம அப்படியே ஒரு தம்ஸ் அப்பும் கொடுத்துருங்க. ஹேவ் அ கிரேட் டே, நைஸ் டே, பாய்.